ஸ்ரீ சுப்தம் இன் தமிழ். சாண்டிங் ஆர் லிஸ்னிங் டு திஸ் ஸ்ரீ சுப்தம் ஆன் தேவி மகாலட்சுமி வில் கிவ் அஸ் எவ்ரி திங் இன் லைஃப். பொன்னிறத்தவளும் பாவங்களை போக்குபவளும் தங்கம் மற்றும் வெள்ளி மாலைகளை அணிந்தவளும் நிலவு போன்றவளும் பொன்மயமானவளும் மான மகாலட்சுமியை என்னிடம் எழுந்தருளச் செய்வாய். யாருடைய அருளால் நான் பொன்னையும் பசுக்களையும் குதிரைகளையும் மற்றும் உறவினரையும் பெறுவேனோ அந்த மகாலட்சுமியே என்னிடம் எழுந்தருளச் செய்வாய். அவளை என்னிடமிருந்து விலகாதிருக்கச் செய்வாயாக. முன்னால் குதிரைகள் நடுவில் தேர்கள் புடை சூழ வருபவளும் யானைகளின் பிளிரலை தன் வரவின் முன்னோடியாக கொண்டவளுமான மனதிற்கு உகந்த செல்வத்தின் தலைவியாகிய திருமகளை அழைக்கின்றேன். திருமகளே, நீ என்னிடம் மகிழ்ந்து உறைவாயாக. ஒளி நிறைந்தவளும் மகிழ்ச்சி நிறைந்தவளும் மகிழ்ச்சியை தருபவளும் தாமரையில் வீற்றிருப்பவளும் தாமரை நிறத்தவளுமான அந்த திருமகளை இங்கே எழுந்தருளுமாறு இறைஞ்சுகின்றேன். நிலவை போன்றவளும் ஒளி நிறைந்தவளும் சுடர் விட்டு ஒளிர்பவளும் தேவர்களால் வழிபடப்படுபவளும் கருணை மிக்கவளும் தாமரையை தாங்கியவளும் ஈம் என்னும் பீஜ மந்திரத்தின் பொருளாக உள்ளவளும் ஆகிய அந்த மகாலட்சுமியை நான் சரணடைகிறேன். தேவியே, என் வறுமை விலகி அழிய அருள்வாய். கதிரவன் நிறத்தவளே, காட்டிற்கு தலைவனான வில்வமரம் உந்தவத்தால் உண்டாயிற்று. அதன் பழங்கள் அறியாமையாகிய அகத்தடையையும் அமங்கலமாகிய புறத்தடையையும் உந்தவத்தாலே அழிக்கட்டும். செல்வதற்கு தலைவனான குபேரனும் புகழின் தேவனும் என்னை நாடி வர வேண்டும். நீண்ட உனது அருளும் கருணையும் நிறைந்த இந்த நாட்டில் பிறந்திருக்கிறேன். நீ எனக்கு பெருமையும் செல்வமும் தருவாய். பசிதாகத்தினான் மெலிந்தவளும் லக்ஷ்மிக்கு முன்னால் பிறந்தவளுமான மூதேவியை நான் விளக்குகிறேன். எனது இல்லத்திற்கு அனைத்து ஏழ்மைகளையும் வறுமைகளையும் அகற்றி அருள்வாய். நறுமணத்தின் இருப்பினமானவளும் எவராலும் வெல்லப்பட முடியாதவளும் என்றும் இனிமையை தருபவளும் அனைத்தும் நிறைந்தவளும் அனைத்து உயிர்களின் தலைவியுமான மகாலட்சுமியை இங்கே எழுந்தருள பிரார்த்திக்கிறேன். திருமகளே, தருமத்திற்கு புறம்பாகாத எனது நல்ல ஆசைகளையும் மகிழ்ச்சியையும் வாக்கில் உண்மையையும் பசுக்களின் மற்றும் உணவின் நிறைவால் ஏற்படுகின்ற இன்பத்தை நான் நுகர வேண்டும். எனக்கு புகழ் உண்டாகட்டும். கர்த்தமரே, உனது மகளான லக்ஷ்மி என்னிடம் வர வேண்டும். தாமரை மாலை அணிந்தவளும் செல்வத்தின் தலைவியும் அன்னையுமாகிய அவளை என் குலத்தில் தங்கச் செய்ய வேண்டும். லக்ஷ்மியின் மகனான சிக்லீதரே,
நீ சிறந்த உணவுப் பொருள்களை விளைவிக்கட்டும். நீங்கள் என் இல்லத்தில் வசிக்க வேண்டும். தேவியும் உங்கள் அன்னையுமான மகாலட்சுமியை என் குலத்தில் நிலைத்து வாழ அருள வேண்டும். அக்னியே கருணை நிரம்பிய மனதை உடையவளும் தாமரை மலரில் உரைபவளும் உலகை ஊட்டி வளர்ப்பவளும் குங்குமத்தின் நிறத்தை உடையவளும் தாமரை மாலை அணிபவளும் பொன்மயமான வளமான திருமகளை என்னிடம் எழுந்தருளச் செய்ய வேண்டும். அக்னியே கருணை நிரம்பியவளும் செயல் திறத்தில் கம்பீரமானவளும் நீதியை நிலை நிறுத்த செங்கோலேந்தியவளும் அழகிய நிறத்தை உடையவளும் பகலவன் போல் பிரகாசிப்பவளும் பொன்மயமான லக்ஷ்மியை என்னிடம் எழுந்தருளச் செய்ய வேண்டும். அக்னி தேவனே யாரால் அளவிட முடியாத பொன்னும் பசுக்களும் பணிப்பெண்டிரும் குதிரைகளும் மற்றும் பணியாட்களையும் நான் பெறுவேனோ அந்த திருமகள் என்னை விட்டு விலகாதிருக்க அருள வேண்டும். மகாலட்சுமியை அறிந்து கொள்வோம் திருமாலின் துணைவியாம் அவளை நாம் தியானிப்போம். ஸ்ரீ சுக்தமின் தமிழ். ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஸ்ரீ குருபியோ நமஹா.